Welcome back to Physics Junction. In this video, we will study scattering of light. So, first of all, light is a small introduction. Light is one form of energy. This light energy is traveled in waveform. The path of the light is a ray of light. Group of light rays is a beam of light. So, what objects light emit and the objects are source of light. Natural source of light is sun, moon, and stars. This is luminous objects. This is human made light sources. This is night time light in the artificial sources receive. So objects பார்க்கிறதுக்கு நமக்கு வந்து என்ன வேணும்னா லைட் வேணும் இந்த ஆப்ஜெக்ட்ஸ் வந்து என்ன செய்யுதுனா அது மேல விழற சன்லைட் என்ன செய்யுதுனா ரிஃப்ளெக்ட் பண்ணுது சோ அதனால தான் நம்மால என்ன செய்ய முடியுதுனா ஆப்ஜெக்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது இதுல நம்ம எலக்ட்ரோமேக்னெடிக் ஸ்பெக்ட்ரம் அப்படினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இப்போ நம்ம எலக்ட்ரோமேக்னெடிக் ஸ்பெக்ட்ரம்னா என்னன்னு பார்க்கலாம் ஒரு எலக்ட்ரோமேக்னெடிக் ஸ்பெக்ட்ரம்ல செட் ஆஃப் frequencies இருக்குது சோ இது வந்து என்னதுனா காஸ்மிக் ரேஸ் காமா ரேஸ் எக்ஸ் ரேஸ் UV rays in the portion nama enna solrana visible region appdin solrom so visible region na idhula vende enna irukena 7 colors irukudhu indha 7 colors ah mattum dhaan enna seiyamudiyumna human eye ala paaka mudiyum the rest of the color vende combination of these colors ah enaduna rest of the colors so indha 7 colors ngiradhu 7 wavelengths so idha mattum dhaan nammaloada kangal vende enna seiyamudiyumna paaka mudiyum adanalada idhukku peru vende enaduna visible region appdin peru indha idhu vende nama inga white ah kuduthirukkom ye white ah kuduthirukkomna white light vende indicates presence of all colors white light na அங்க வந்து எல்லா கலர்ஸ் ஆல் தி 7 கலர்ஸ் இருக்கு அப்படின அர்த்தம் இதே இது வந்து Black னா நாம என்ன சொல்லலாம்னா அது வந்து absence of all colors அப்படினு சொல்லலாம் சோ இப்போ இந்த எலக்ட்ரோமேக்னெடிக் ஸ்பெக்ட்ரம்ல நமக்கு வந்து இந்த மாதிரி டிஃபரண்ட் frequency region இருக்குது இந்த visible regionல இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கும்னா violet color இருக்கும் violet க்கு அடுத்து இருக்குறது நாம என்ன சொல்றோம்னா ultraviolet region அப்படினு சொல்றோம் அதே மாதிரி visible regionோட இந்த பகுதியில் நமக்கு என்ன இருக்கும்னா red இருக்கும் இத வந்து நாம என்ன சொல்றோம்னா infrared region அப்படினு சொல்றோம் So, now, infrared region kapra namak enna irukudhuna microwaves, radio waves irukku. Indha idhula nama paakkrappa indha region eppadi irukumna frequency vandu romba kammiya irukum. Ana wavelength vandu eppadi irukumna longer ah irukum. So, low frequency region or longer wave region appdin sollalam. Idhe idhu nama right side paakkrappa high frequency region or short wave region appdin sollalam. Namakku vandu velocity of light formula theriyum c equal to nu lambda. Idha c ingiradhu velocity So, now we have to write the new frequency equation. Nu equal to c by lambda. We have to write the frequency nu vandhu, lambda vandhu inversely proportional. Apna enna arthamna, frequency high irundha, wavelength irukkanumna short. Arukkudhu. So, appa high frequency region arukkudhu, short wave region. This is long, low frequency region. Arukkudhu, adhu vandhu wavelength irukkumna longer. Arukkudhu. Next நம்ம பார்க்கிறது interaction of light with matter light வந்து objects in different state ஓட interact பண்ண முடியும் when light interacts with a particle of medium three process can happen என்னென்ன process அப்படினு பார்த்தோம்னா one வந்து reflection second one வந்து absorption third one வந்து transmission so light வந்து ஒரு particle ஓட interact பண்றப்ப இந்த மூணு process நடக்கிறதுக்கு chances இருக்கு so first நம்ம வந்து reflection னா என்னன்னு பார்க்கலாம் So, we have a reflecting surface. This is the incident light. So, what is it? It reflects. Now, if we look at the angle of incidence, the angle of reflection is equal. So, this is the perfect reflection. So, the reflection is in one particular direction. That is the reflection. So, the reflection is diffused reflection. So, this is the reflecting surface. This is the incident light. So, இப்ப நமக்கு வந்து இந்த reflecting surface ல இருந்து எல்லா direction லயும் light வந்து bounce off ஆயி போகுது அந்த மாதிரி இருந்ததுனா அதை நம்ம என்ன சொல்றோம்னா diffused reflection அப்படினு சொல்லலாம் அந்த process க்கு பேரு தான் என்னதுன்னா scattering so இங்க நம்ம கிட்டக்க ஒரு particle இருக்கு so இந்த particle ல வந்து இது incident light இது வந்து reflected ray so அப்ப இது வந்து என்னதுன்னா perfect reflection so இது இங்க வந்து நம்ம ஒரு particle எடுத்துறோம் இது வந்து incident ray so இப்ப இந்த blue color வந்து represents reflection in all directions. So, this is scattering of light by a particle.
ஸோ செகண்ட் ப்ராசஸ் வந்து என்ன சொல்கிறோம்னா அப்சார்ப்ஷன். ஸோ இப்போ இது அப்சார்ப்ஷன் பார்க்கலாம். இப்போ இது வந்து ஒரு ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ், இது வந்து இன்சிடென்ட் லைட்டு. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் வந்து இந்த இன்சிடென்ட் லைட்லேருந்து கொஞ்சம் போர்ஷனை வந்து என்ன செஞ்சுக்கிடுதுன்னா, அதனால் கொஞ்சம் எனர்ஜியை வந்து என்ன செஞ்சுக்கிடுதுன்னா அப்சர்வ் பண்ணிக்கிடுது. ஸோ அதை தான் என்ன சொல்கிறோம்னா அப்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த அப்சர்வ் பண்ணுற எனர்ஜி அது என்ன பண்ணுதுன்னா, இந்த அப்சர்வ் பண்ணுற எனர்ஜி வந்து ஹீட் எனர்ஜியாக மாறலாம், அப்படி இல்லைன்னா இதில் இருக்கிற ஆட்டம்ஸ் அண்டு மாலிகுல்ஸ் வந்து அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி அதில் இருக்கிற எலக்ட்ரான்ஸை வந்து என்ன செய்யலாம்னா லோ எனர்ஜி ஸ்டேட்லேருந்து ஹை எனர்ஜி ஸ்டேட்டுக்கு வந்து என்ன செய்யலான்னா எக்ஸைட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எக்ஸைட் பண்ணுறப்ப என்ன செய்யுதுன்னா லைட்டை வந்து என்னதுன்னா எமிட் பண்ணுது. அதையும் கூட நம்ம என்ன சொல்லலாம்னா ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த பார்ட்டிக்கலை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஸ்கேட்டரர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தேர்ட் ப்ராசஸ் வந்து என்னதுன்னா டிரான்ஸ்மிஷன். ஸோ இந்த டிரான்ஸ்மிஷனில் வந்து என்ன ஆகுதுன்னா லைட்ரே வந்து இந்த ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் வழியாக என்ன செய்யுதுன்னா பாஸ் ஆகி அடுத்த சைடு வந்துடுது. இதுதான் வந்துனா டிரான்ஸ்மிஷன். ஸோ பேசேஜ் ஆஃப் லைட் த்ரூ த மீடியம், அதான் வந்துடுதுன்னா டிரான்ஸ்மிஷன். நமக்கு ரிஃப்ராக்ஷனுங்கிற இன்னொரு டேர்ம் தெரியும். ஸோ இந்த ரிஃப்ராக்ஷன் என்னது பெண்டிங் ஆஃப் லைட் ரேஸ். ஸோ இந்த ரிஃப்ராக்ஷன் என்ன சொல்கிறோம்னா ரிஃப்ராக்ஷன் இஸ் ஜஸ்ட் எ ஸ்பெஷல் கேஸ் ஆஃப் டிரான்ஸ்மிஷன். இப்போ ஸ்கேட்டரிங்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து வந்து ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் பை அட்மாஸ்பியரிக் மாலிகுல்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ சன்லைட் வந்து எர்த்தோட அட்மாஸ்பியரை வந்து என்டர் ஆகுது அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ அட்மாஸ்பியரில் நமக்கு என்ன இருக்குதுன்னா கேஸ் மாலிகுல்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த சன்லைட் வந்து கேஸ் மாலிகுல்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா லைட்ஸை வந்து ஆல் த டைரக்ஷனில் வந்து என்ன செய்யுதுன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ இதை வந்து என்ன சொல்கிறோம்னா ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம அடுத்து டைப்ஸ் ஆஃப் ஸ்கேட்டரிங் பார்க்கலாம். ஸோ டைப்ஸ் ஆஃப் ஸ்கேட்டரிங்கில் நம்ம என்ன பார்க்குறோம்னா எலாஸ்டிக் அண்ட் இன்எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் அப்படின்னு ரெண்டு டைப் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இப்போ இன்சிடென்ட் லைட் பீம் வந்து அந்த அட்மாஸ்பியரிக் கேஸ் மாலிகுல்ஸோடு இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப அது வந்து என்ன செய்யுதுன்னா ஆல் த டைரக்ஷனில் லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, ஸ்கேட்டரிங் நடக்குது. அப்போ இந்த ஸ்கேட்டர்டு பீமோட எனர்ஜியும் இன்சிடென்ட் ஆகிற லைட்டோட எனர்ஜியும் ஈக்குவலாக இருந்து அது என்ன சொல்கிறோம்னா எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வந்து எந்த ஒரு எனர்ஜி லாஸும் கிடையாது. இன்எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங்கில் என்ன பார்க்குறோம்னா இன்சிடென்ட் பீம் அண்ட் ஸ்கேட்டர்டு பீம் இது ரெண்டுத்தோட எனர்ஜியை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்கேட்டர்டு பீமோட எனர்ஜி வந்து எப்படி இருக்கும்னா குறைவாக இருக்கும். அப்போ அங்கே எனர்ஜி லாஸ் ஆகிருக்கு. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த பார்ட்டிக்கலை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஸ்கேட்டரர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நேச்சர் அண்ட் சைஸ் ஆஃப் த ஸ்கேட்டரை பொறுத்து ஸ்கேட்டரிங்கை இன்னும் ஃபோர் டைப்பாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ண முடியும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரேலைஸ் ஸ்கேட்டரிங், செகண்ட் வந்து மீ ஸ்கேட்டரிங், தேர்ட் ஒன் வந்து டிண்டால் ஸ்கேட்டரிங் அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து ரோமன் ஸ்கேட்டரிங். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரேலைஸ் ஸ்கேட்டரிங். ஆட்டம்ஸ் ஆர் மாலிகுல்ஸ் ஆஃப் அட்மாஸ்பியரிக் கேஸ் வந்து சன்லைட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப தான் நமக்கு ரேலைஸ் ஸ்கேட்டரிங் நடக்குது. ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸோட சைஸ் நமக்கு தெரியும், அது ரொம்ப ஸ்மாலராக இருக்கும். ஸோ ஸ்மாலர் பார்ட்டிகல்ஸ் வந்து சன்லைட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப தான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ரேலைஸ் ஸ்கேட்டரிங் கிடைக்குது. ஸோ இங்கே நம்ம வந்து ஒரு ஸ்மாலர் பார்ட்டிகல் எடுத்திருக்கோம். சன்லைட் வந்து எல்லா டைரக்ஷன்லையும் என்ன ஆகுதுன்னா ஸ்கேட்டர் ஆகுது. ஸோ இப்போ அமௌண்ட் ஆஃப் ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ஃபோர்த் பவர் ஆஃப் இட்ஸ் வேவ் லென்த் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே எஸ்ங்கிறது தான் என்னதுன்னா அமௌண்ட் ஆஃப் லைட் ஸ்கேட்டரிங். ஸோ இந்த அமௌண்ட் ஆஃப் லைட் ஸ்கேட்டரிங் வந்து ஒரு ஒரு கலருக்கும் எப்படி இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் எந்த கலருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வயலட்டுக்கு தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வயலட்டோட வேவ் லென்த் வந்து 380 நானோமீட்டர். இந்த 380 நானோமீட்டர் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு வந்து அமௌண்ட் ஆஃப் ஸ்கேட்டரிங் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எந்த கலருக்கு அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தோம்னா இண்டிகோ, அப்புறம் ப்ளூ கலருக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இதில் எதுக்கு கம்மியாக கிடைக்கும்னு பார்த்தோம்னா அமௌண்ட் ஆஃப் ஸ்கேட்டரிங் வந்து ரெட்டுக்கு தான் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா வயலட் கலர் தான் அதிகமாக ஸ்கேட்டர் ஆகுது அப்படின்னு தெரியுது. ஆனால் நம்மளோட கண்கள் வந்து எந்த கலருக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும்னா ப்ளூ கலருக்கு தான் அதிகமான அளவு சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் ப்ளூ கலரை தான் நம்மளால் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸோ அப்போ ப்ளூ கலர் வந்து அதிகமாக ஸ்கேட்டர் ஆகுது எதோட கம்பேர் பண்ணுறப்பனா ரெட் கலரோட கம்பேர் பண்ணுறப்ப, அதனால தான் நமக்கு வந்து ஸ்கை வந்து ப்ளூ கலராக தெரியுது. அப்போ நமக்கு ப்ளூ கலர் வேவ் லென்த்து தான் அதிகமான அளவு ஸ்கேட்டர் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து டே டைமில் நமக்கு ஸ்கை வந்து ப்ளூ கலராக தான் தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு சன் இருக்குது. ஸோ சன்லேருந்து வர லைட் ரேஸ் வந்து டே டைமில் நம்மளை வந்து டைரெக்டாக வந்து அப்படியே ரீச் ஆகுது. ஸோ அப்போ அது அட்மாஸ்பியரில் எவ்வளோ தூரத்தை அது ட்ராவல் பண்ணி வருது அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ், இங்கே ஒரு வெர்டிக்கல் லைன் போட்டிருக்கோம், இவ்வளோ டிஸ்டன்ஸை வந்து அது ட்ராவல் பண்ணி வருது. ஸோ இந்த ஷார்ட் பீரியடில் தான் அது என்ன செய்யுதுன்னா இங்கே இருக்கிற அட்மாஸ்பியரில் இருக்கிற ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸோடு இன்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ அப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப
இது வந்து என்ன செய்யுதுன்னா நமக்கு லைட்டை வந்து ஸ்கேட்டர் பண்ணுது. ஸோ இப்போ எந்த லைட் அதிகமான அளவுக்கு ஸ்கேட்டர் பண்ணுதுன்னா ப்ளூ கலரை வந்து என்ன செய்யுதுன்னா அதிகமான அளவுக்கு வந்து ஸ்கேட்டர் ஆகுது. அதனால் நமக்கு ஸ்கை வந்து எப்படி இருக்குதுன்னா ப்ளூ கலராக இருக்குது. இதில் வந்து ரெட் கலர் வந்து ஸ்கேட்டர் ஆகிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே இது டே ஈவினிங் அண்டு மார்னிங் டைமில், அதாவது சன்ரைஸ் அண்டு சன்செட் டைமில் பார்த்தோம்னா சன்னு வந்து நம்மளோட எர்த்தில் இருந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் தூரமான இதில் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு சன்லைட் வந்து நமக்கு ட்ராவல் பண்ணி வரது, இந்த அட்மாஸ்பியருக்குள்ளே ட்ராவல் பண்ணி வர டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னா அதிகமான அளவு இருக்குது. இப்போ இந்த டைமில் இந்த சன்லைட் வந்து இங்கே இருக்கிற ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸோட அதிகமான அளவு ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸோட என்ன செய்யுதுன்னா இன்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ இது வந்து என்ன செய்யுதுன்னா மோஸ்ட் அமௌண்ட் ஆஃப் ப்ளூ கலரை ஃபுல்லாக என்ன செஞ்சிருதுன்னா ஸ்கேட்டர் பண்ணிடுது. ஸோ ஒன்லி இருக்கிற கலர் வந்து என்னதுன்னா ரெட் கலர். ஸோ அந்த ரெட் கலர் மட்டும்தான் நம்மளோட கண்ணை வந்து என்ன செய்யும்னா ரீச் ஆகும். அதனால தான் நமக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங்கில் ஸ்கை வந்து ரெட்டாக தெரியுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மீ ஸ்கேட்டரிங். மீ ஸ்கேட்டரிங் வந்து ஒரு எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங், ஏன்னா இங்கே எனர்ஜி லாஸ் கிடையாது. இப்போ அட்மாஸ்பியரோட லோயர் பார்ட்டில் போலன், டஸ்ட், ஸ்மோக், வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இது மாதிரியான பார்ட்டிகல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்ட்டிகல்ஸ் வந்து சன்லைட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப தான் நமக்கு என்ன நடக்குதுன்னா மீ ஸ்கேட்டரிங் நடக்குது. இந்த பார்ட்டிகல்ஸோட சைஸை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா லார்ஜராக இருக்கும். ரேலே ஸ்கேட்டரிங்கில் என்ன சொன்னோம்னா ஸ்மாலர் பார்ட்டிகல்ஸ் வந்து லைட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னோம். மீ ஸ்கேட்டரிங்கில் வந்து லார்ஜர் பார்ட்டிகல்ஸ் வந்து சன்லைட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுது. இப்போ இதில் வந்து பார்ட்டிகல்ஸோட டயமீட்டரை பார்த்தோம்னா இன்சிடென்ட் ஆகிற வேவ்லென்த்தோட பார்க்குறப்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரேலே ஸ்கேட்டரிங்கில் என்ன சொன்னோம்னா அமௌண்ட் ஆஃப் ஸ்கேட்டரிங் வந்து வேவ்லென்த்தை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஆனால் மீ ஸ்கேட்டரிங்கில் அமௌண்ட் ஆஃப் லைட் ஸ்கேட்டரிங் வந்து இண்டிபெண்ட் ஆஃப் வேவ்லென்த்தாக இருக்குது. மீ ஸ்கேட்டரிங்க்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா என்னதுன்னா ஒயிட் கிளவுட்ஸ். நம்ம வந்து ஒயிட் கிளவுட் வந்து எவ்ரிடே நம்ம பார்க்குறோம். ஸோ ஏன் அந்த கிளவுட்ஸ் வந்து ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிளவுட்ஸில் வந்து என்ன இருக்கும்னா வாட்டர் ட்ராப் இருக்கும். ஸோ இந்த வாட்டர் ட்ராப் வந்து என்ன செய்யுதுன்னா சன்லைட்டை வந்து என்னதுன்னா ஸ்கேட்டர் பண்ணுது. அப்படி ஸ்கேட்டர் பண்ணுறப்ப சன்லைட்டில் இருக்கிற எல்லா கலர்ஸையும் இது என்ன செய்யுதுன்னா ஒரே மாதிரி ஈக்குவலாக என்ன செய்யுதுன்னா ஸ்கேட்டர் பண்ணுது. அதனால தான் நமக்கு வந்து கிளவுடு வந்து ஒயிட்டாக இருக்குது. ஏன்னா ஒயிட் கலருங்கிறது வந்து என்னதுன்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆல் த கலர்ஸ். இதே இது நமக்கு டார்க் கிளவுட் இருக்குது அப்படின்னா என்ன, அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா வென் ஆல் விசிபிள் லைட் இஸ் ஸ்கேட்டர்ட் அவே பை கிளவுட் ட்ராப்ஸ், அப்போ தான் நமக்கு வந்து கிளவுட் வந்து என்ன ஆகுதுன்னா பிளாக் கலராக தெரியுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டிண்டல் ஸ்கேட்டரிங். டிண்டல் ஸ்கேட்டரிங்கும் நம்மளோட லைஃப்பில் டெய்லி வந்து நம்ம பார்க்குற ஒரு விஷயந்தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரூமில் நமக்கு வந்து விண்டோ ஓப்பனில் இருக்குது, சன்லைட் உள்ளே வருது. அப்போ அந்த சன்லைட் பீமோட பாத்தில் பார்த்தோம்னா நமக்கு டஸ்ட் பார்ட்டிகல்ஸை பார்க்க முடியும். ஏன்னா அந்த பீமோட பாத்தில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து என்ன செய்யுதுன்னா அந்த லைட்டை வந்து ஸ்கேட்டர் பண்ணுது. அதனால தான் டஸ்ட் பார்ட்டிகல்ஸை வந்து நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது. இதுதான் வந்து டிண்டல் ஸ்கேட்டரிங். ஸோ இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் வந்து நம்ம வாட்டர் எடுத்துருக்கோம், இது வழியாக நம்ம லைட்டை பாஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ நமக்கு ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் வந்து இந்த சொல்யூஷனில் இந்த வாட்டரில் பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ இதாக தெரியலை. இதே இது நம்ம வந்து ஒரு கொலாய்டல் சொல்யூஷன் எடுத்திருக்கோம், இது வழியாக நம்ம லைட்டை பாஸ் பண்ணுறோம். அப்போ இதில் இருக்கிற சல்யூட் பார்ட்டிகல் வந்து என்ன செய்யுதுன்னா லைட்டை வந்து ஸ்கேட்டர் பண்ணுது. அப்படி ஸ்கேட்டர் பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த இதில் வந்து லைட்டை வந்து கிளியராக பார்க்க முடியுது. ஸோ இந்த எஃபெக்ட்டுக்கு பேர் தான் என்னதுன்னா டிண்டல் ஸ்கேட்டரிங் ஆர் டிண்டல் எஃபெக்ட். ஸோ கடைசியாக நம்ம பார்க்குறது வந்து ராமன் ஸ்கேட்டரிங். ஸோ சர்சிவி ராமன் பற்றி நமக்கு தெரியும். ஸோ சர்சிவி ராமன் தான் நமக்கு வந்து ராமன் எஃபெக்டை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. ஸோ அதிலிருந்து தான் நமக்கு இந்த ராமன் ஸ்கேட்டரிங் வந்தது. ஸோ இப்போ ராமன் ஸ்கேட்டரிங் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு சாம்பிள் எடுத்துருக்கோம், இது வந்து ஒரு லிக்யூடு சாம்பிள். நமக்கு வந்து சாம்பிள் வந்து எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருக்கலாம், சாலிட், லிக்யூட் ஆர் கேஸ் எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த சாம்பிள் வழியாக நம்ம என்ன செய்கிறோம்னா ஒரு லைட்டை வந்து பாஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து இன்சிடென்ட் லைட்டு. இன்சிடென்ட் லைட்டோட வேவ் லென்த் வந்து என்னதுன்னா லேம்டா இன் அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த லைட் வந்து சாம்பிள் வழியாக போனதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா இங்கே ஸ்கேட்டர் ஆகிருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒன்று வந்து டிரான்ஸ்மிட்டடு லைட். ஸோ டிரான்ஸ்மிட்டட் லைட்னால் இது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் ஆகாமல் அப்படியே வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த லைன் பற்றி நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. நமக்கு வேணுங்கிறது இந்த த்ரீ லைன்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது இந்த பிளாக் கலர் லைன். இந்த லைனை நம்ம என்ன சொல்கிறோம்னா ரேலே ஸ்கேட்டரிங் லைன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லைனோட வேவ் லென்த் பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா இன்சிடென்ட் லைனோட வேவ் லென்த்தும் இந்த ஸ்கேட்டர்டு லைனோட வேவ் லென்த்தும் எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்போனா ஈக்குவலாக இருக்கும்னா என்ன அர்த்தம்னா அங்கே எனர்ஜி லாஸ் கிடையாது. அப்போ அது எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங், அதுதான் என்னதுன்னா ரேலே ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது போக நமக்கு இன்னும் ரெண்டு லைன் கிடச்சிருக்கு. ஒன்று வந்து ஸ்டோக்ஸ் லைன் அப்படின்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து ஆன்டி ஸ்டோக்ஸ் லைன்ஸ்னு சொல்கிறோம். இந்த ஸ்டோக்ஸ் அண்ட் ஆன்டி ஸ்டோக்ஸ் லைன்ஸை நம்ம ராமன் லைன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோக்ஸ் லைன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டோக்ஸ் லைனில் நமக்கு இந்த ஸ்கேட்டர்டு லைட்டோட வேவ் லென்த் பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா அதிகமாக இருக்கும். எதோட கம்பேர் பண்ணுறப்ப இன்சிடென்ட் லைட் வேவ் லென்த்தோட கம்பேர் பண்ணுறப்ப. அப்போ இங்கே வேவ் லென்த் அதிகமாக இருக்குது, அப்போ ஃப்ரீக்வன்சி வந்து எப்படி இருக்கும்னா கம்மியாக இருக்கும். அப்போ ஸ்டோக்ஸ் லைன்ஸ்னா லோ ஃப்ரீக்வன்சி லைன். அதே மாதிரி நம்ம ஆன்டி ஸ்டோக்ஸ் லைன்ஸ் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா வேவ் லென்த் ஸ்கேட்டர்டு லைட்டோட வேவ் லென்த் வந்து எப்படி இருக்குன்னா இன்சிடென்ட் லைட்டை விட கம்மியாக இருக்குது, குறைவாக இருக்குது. ஸோ அப்போ இங்கே வேவ் லென்த்து வந்து கம்மியாக இருக்குன்னா ஃப்ரீக்வன்சி வந்து எப்படி இருக்குன்னா அதிகமாக இருக்கும். அப்போ ஆன்டி ஸ்டோக்ஸ் லைன்ஸை நம்ம என்ன சொல்லலாம்னா ஹை ஃப்ரீக்வன்சி லைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ராமன் ஸ்கேட்டரிங்லேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா தி இன்ட்ராக்ஷன் ஆஃப் லைட் ரே வித் த பார்ட்டிகல்ஸ் ஆஃப் ப்யூர் லிக்விட் ஆர் சாலிட் விச் லீட்ஸ் டு சேஞ்ச் இன் வேவ் லென்த் ஆர் ஃப்ரீக்வன்சி. ஸோ அப்போ இந்த லைட் வந்து லிக்விடு சாம்பிளோட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப நமக்கு வந்து அடிஷ்னலாக வந்து என்ன செய்யுதுன்னா நியூ ஃப்ரீக்வன்சிஸ் அல்லனா நியூ வேவ் லென்த்தை வந்து நமக்கு வந்து இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்கு. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ராமன் ஸ்கேட்டரிங் ஆர் ராமன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறோம்.